ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம டேபிள் ஃபேன் தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து 2ml சிரிஞ்ச் ஒன்று எடுத்துக்கோங்க, அப்புறம் ஒரு சிடி ஒன்று எடுத்துக்கோங்க, அப்புறம் டிசி மோட்டர் 12 வோல்ட் மோட்டர் ஒன்று எடுத்துக்கோங்க, அப்புறம் இந்த மாதிரி சார்ஜரு 24 வோல்ட்டு ஏசி வந்து வெளியே கிடைக்கும், உள்ளே இழுக்கும். 12 வோல்ட் வந்து அவுட்புட்டு. இந்த மாதிரி ஒரு மொபைல் சார்ஜர் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பேட்ரி கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரி முன்னாடி அந்த பின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க, ஒயர் மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நாம் அப்புறம் ஒரு ஃபேன் எடுத்துக்கோங்க, அப்புறம் இந்த மாதிரி அட்டை, அப்புறம் ஒரு சிசர் கட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து 2ml சிரிஞ்ச் எடுத்துகிட்டு முன்னாடி வந்து நிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்து கட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து மேலே வந்து டிசி மோட்ரு வைக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து எம்சில் கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா க்ளூகன் இருந்தால் வச்சுக்கலாம். பாருங்கள், க்ளூ வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம், சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி மோட்டரை சென்டராக பார்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், எப்படி ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி மோட்டரை சென்டராக அந்த ஒயர் வந்து கீழே வர மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்த்து சென்டரை வச்சு சுற்றியும் அதை ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி சுற்றியும் க்ளூகன் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்ளை பண்ணுற பாருங்க, இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அப்ளை பண்ணிக்கோங்க, சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ வந்து இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஹோல்ஸில் வந்து சிரிஞ்ச் வச்சு பார்த்தீங்கன்னா விழுந்துடும். அதனால் ரவுண்டாக அந்த ஹோல்ஸ் மறையிற மாதிரி ரவுண்டாக ஒரு இது கட் பண்ணிக்கலாம், அட்டை கட் பண்ணிக்கலாம். இல்லைனா பாட்டில் மூடி, 10 ரூபா பாட்டில், தண்ணி பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இல்லைனா ஜூஸ் பாட்டில், அது ஏதோ ஒரு மூடி வந்து அப்படியே க்ளூகன் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம், அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் அட்டை மட்டும் வைக்கிறேன். பாருங்கள், க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு மேலே அந்த அட்டையை வச்சுக்கலாம், கரெக்டாக வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே சுற்றிலாம் க்ளூகன் அப்ளை பண்ண தேவையில்லை. அட்டை ஓட்டை 3ml இருந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து மோட்டரை ஃபிட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த சிரஞ்சை வந்து நம்ம இதில் இந்த இப்போ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது இப்படி கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதுவுங்க இப்போ வந்து இந்த கீழே அழுத்துறோம் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இங்கே க்ளூகன் அப்ளை பண்ணி இதையும் சென்டராக பார்த்து ஒட்டிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே நடுவில் கரெக்டாக கொஞ்சம் நேரம் பிடிச்சிங்கன்னா நின்றுக்கும். அப்புறம் சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம் க்ளூ. பாருங்கள், சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆனோடனே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நின்றுக்கும் பார்த்தீங்களா, இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது. இப்போ வந்து ஒரு லெட்டு இல்லைனா அட்டை, ஏதோ பென்சிலு, நான் சும்மா உங்களுக்கு எப்படி காற்று உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதை வந்து காற்று எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு தான் இப்போ நான் பேப்பரை சுற்றி ஒட்டிக்க போகிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க, பேப்பரை கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க, சுற்றிட்டு சிசர் எடுத்து நான் ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நீங்கள் பண்ண தேவையில்லை, நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இதை பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இது இருக்கட்டும். இப்போ வந்து ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டிசி மோட்ரு எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு இந்த சார்ஜரில் 2 பாசிட்டிவ் நெகட்டிவ் 2 ஒயர் வரும். நம்ம ஏதோ 2 ஒயரை 2 இதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சேலரிங் வச்சுக்கலாம். சேலரிங் வச்சுட்டா கொஞ்சம் நாளைக்கு நல்லாயிருக்கும்.
பிளாக் ஒயர் கனெக்ட் பண்ணிக்கலாம். பிளாக் ரெட்டு ரெண்டு வரும். ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த சிடியில் ஒட்டினோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம உள்ளே ஃபிட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நான் அழுத்துறேன், அது ஏர் கரெக்டாக ரிலீஸ் ஆகலை, அதனால் உங்களுக்கு மேலே வருது. கொஞ்சம் அப்புறம் வந்து நம்ம ஃபேன் மாட்டிக்கலாம். மெயினான இதுதான், ஃபேன் மாட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மாட்டி வச்சு இப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வேகமாகவே ஃபோர்ஸ் நல்லா காற்று நல்லா தான் அடிக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.